ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோடை காலத்தில் ஏற்படுற சளி, இந்த வேர்வையில் வர்ற சளி, மழை காலத்தில் வர்ற சளி, அப்புறம் இருமல் தும்மல், இதுக்கெல்லாம் என்ன மாதிரி ஹோம் ரெமெடின்னு இப்போ வாங்க அத்தைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அத்தை, இந்த இருமலுக்கெல்லாம் என்ன குடித்தா சரியாகும்? இது நொச்சி இலைன்னு ஒன்று இருக்குது, அதை காமிக்கிறேன். இதுதான் 3 இலை நொச்சிங்கிறது. இது சும்மா வெந்நீர் குளிக்க போகையில் வெந்நீரில் போட்டுக்கணும். இது குளிக்கையில் வெண்ணி தண்ணியில் போட்டு வைக்கிறது. இது ஒத்தரம் கொடுக்கறதுக்கு தான். இதை குடிக்கிறது சேர்க்கக்கூடாது. அப்போ எத்தனை இலை நொச்சி குடிக்கலாம்? இந்த நொச்சிலே இப்படி 5 இதாக இருக்கும், நம்ம கை மாதிரியே 5 இலை நொச்சி. இதை தான் நல்லா தண்ணியில் கழுவிவிட்டு வேக வைக்கணும். 2 டம்ளர் தண்ணி வச்சு இந்த இலையை எடுத்து தண்ணி எல்லாம் கொதிச்சோடனே போட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி குடித்தோம்னா மூச்சு திணறல், இருமல், இந்த தொண்டையில் சளி இருந்துக்கிட்டு 2 காது பக்கம் அரைச்சிக்கிட்டே இருக்கும், ஐஸ்கிரீம் துணிஞ்சா, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது நல்லது, குடிக்கலாம். இந்த கஷாயம் நம்ம எப்படி செய்யலாம்? இந்த சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணியை இந்த மாதிரி ஊற்றணும். இந்த 2 டம்ளர் தண்ணி இந்த மாதிரி ஊற்றணும். இந்த தண்ணி நல்லா கொதித்தோடனேயும் இந்த இலை வச்சுருக்கோம்ல, 5 இலை நொச்சி, 5 இதாக இருக்குல்ல, அந்த இலையை ஒரு 10-15 இலை இப்படி தனித்தனியாக கிள்ளிக்கணும். ஒரு 15 இலை போல் இதை போட்டு தண்ணியில் போட்டணும். தண்ணியில் அந்த கொதிக்குது, இந்த கொதிக்கையில் அந்த இலையை போட்டணும். இதை போட்டு மூடி வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் சென்று இந்த சாறு இறங்கினோடனே எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. சாதா நம்ம வடிகட்டி குடித்தோம்னா நல்லது எல்லாத்துக்கும். இந்த தும்மல், இருமல், சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப இருந்துச்சுன்னா 1 வயசுக்கு மேலே ஒரு பாலடை கொடுக்கணும். பெரியவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து 2 சின்ன பிள்ளைங்க 1 வயசுன்னு பண்ணால் 2 பாலடை. இந்த மாதிரி பெரியவங்களுக்கு ஒரு 1/2 டம்ளர் அந்த மாதிரி குடிக்கலாம். இந்த 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கீங்கல்ல, அது எவ்வளோ வர்ற வரைக்கும்? அது 1 டம்ளர் வர்ற வரைக்கும் குடிக்கலாம். அதை எடுத்து பாதி குடிச்சிட்டு பாதி அம்மா சாயந்தரம் குடித்தாலும் குடிக்கலாம், இல்லை யாருக்கும் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். ஈவினிங் குடிக்கலாம். இந்த சாறு இறங்கிட்டான்னு பார்ப்போம். திறந்துட்டேன். இந்த சாறு இறங்கிருச்சு. இந்த மாதிரி வந்தோடனே அது கொஞ்சம் இதாக வரும். இப்போ கலராக வந்துருக்கா, இந்த கலர் இந்த இலை மாறினோடனே எடுத்து அதே மாதிரி வடிகட்டிடணும். வடிகட்டி குடித்தா கொஞ்சம் இதாக கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, எடுத்து குடிக்கலாம். இந்த வடிகட்டுறேன். இந்த நொச்சி தண்ணி ரெடி ஆகிட்டு இதை எடுத்து வடிகட்டி பெரியவங்க இதை அரை இந்த ஒரு கப்பில் வச்சுருக்கேன். இதில் பாதி தான் குடிக்கணும். பெரியவங்க ஆம்பளைங்களாம் 2 பேரும் சளி பிடிச்சிருந்தா தும்மலாக இருந்தாலும் 2 இது இந்த மாதிரி வேது பிடிக்கிறதுக்கு தலையை கொண்டாந்து ஒரு குண்டா நிறையா தண்ணியை கொதிக்க வச்சு இலையை போட்டு ஒரு துண்டை போட்டு வேது பிடிச்சாலும் இந்த தலையில் இந்த நீர், தலை பாரம் இதெல்லாம் குறையும். நல்லது. இந்த நொச்சி இலையெல்லாம் அப்ராடெல்லாம் கிடைக்காது, சிட்டிலெலாம் கிடைக்காது. அவங்கெல்லாம் என்னத்த பண்ணலாம்? அதே மாதிரி இந்த மாதிரி கொழுந்து இலையாக பறித்து நல்லா நல்லா காய்ச்சல காய வச்சு அதே மாதிரி பொடி செஞ்சு ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூனை போட்டு செஞ்சு குடிக்கலாம். ஆனால் நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கூடாது, நில காய்ச்சலில் தான் காய வைக்கணும். அந்த இதெல்லாம் பிடிக்கணும், தண்ணியில் போடாமல் அது இது பண்ணாமல் பக்குவமாக காய வைக்கணும். அதை சளி பிடிச்சவங்களாம் இந்த நொச்சி தண்ணி எத்தனை நாளைக்கு குடிக்கணும்? 3 நாளைக்கு குடித்தா போதும். காலையில் ஈவினிங்? ஆமாம், 2 வேளையும் குடித்து 3 நாளைக்கு குடித்தா போதும். சரியாக இருந்தால் ஒரு வேலையை விட கூட சில பேர் 1 நாளோட முடிச்சிடலாம். ரொம்ப சளியாக இருந்தால் தான் 3 நாளைக்கு குடிக்கணும். சும்மா அது மாதிரி தும்மல் வந்தால் ஒரே நாளில் கூட சரியாகும். சரி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தை செஞ்ச நொச்சி கஷாயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் பிள்ளைங்களுக்கு இல்லைன்னா பெரியவங்களுக்குலாம் சளி பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.